Hey guys, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி, ஓகே, வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கிஃப்ட்டுன்னு சொல்லலாம், ஒரு சர்ப்ரைசிங் கிஃப்ட்டுன்னு சொல்லலாம், பர்த்டேக்கு கொடுக்குற கிஃப்ட்டுன்னு சொல்லலாம். அதை நீங்கள் ஃபோட்டோலாம் வச்சு நீங்கள் கொடுத்துக்கலாம். அந்த மாதிரியான ஒரு இது தான் பார்க்க போகிறோம். சரி, ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி நான் 2 கலரில் எடுத்திருக்கேன். இந்த இதில் சைஸில் கொஞ்சம் பேப்பர்ஸ் வெட்டி வச்சுருக்கேன். நான் ஒரு 5 வெட்டி வச்சுருக்கேன். 5 உங்களுக்கு 4 வேணால் நீங்கள் 4 எடுத்துக்கோங்க. நான் 5 வெட்டியிருக்கேன். நான் மாதிரி வெட்டியிருக்கேன். அடுத்தது இந்த ஷேப்பில் ஒரு பேப்பர், இந்த சைஸில் ஒரு பேப்பர். இதை வச்சு இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட் நம்ம இதை ஒட்டிடலாம். இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி ஒட்டியாச்சு. இந்த மாதிரி ஒட்டிட்டோம். இப்போது இது தனியாக இருக்கட்டும். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம இங்கே இந்த மாதிரி பேப்பர் எடுத்து வச்சுருக்கோமா, இந்த பேப்பர் நம்ம இந்த கார்னருக்கும் இந்த இதுக்கும் வச்சுட்டு நம்ம ஒரு மார்க் போட்டுக்கலாம். மார்க் போட்டு இதை நம்ம கோடு போட்டாச்சு. அடுத்தது நம்ம 1 சென்டிமீட்டர், அதாவது 1 சென்டிமீட்டருக்கு நம்ம அடுத்தது எடுக்கணும். ஒரு சென்டிமீட்டருக்கு 1 2 3 4 5 வந்துச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த சென்டிமீட்டர் இது நம்ம கோடு போட்டுருக்கோம். இப்போது இந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி மடக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டோமா. அப்போ இந்த மாதிரி எல்லாமே மடங்கி இருக்கும். இப்போது இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்படி இருக்கும் நமக்கு. இதில் நம்ம இந்த இடத்துல ஒட்ட போகிறோம். நம்ம எடுத்து வச்சுருக்கோமா, இதை இந்த இடத்துல மேலே மட்டும் ஒட்ட போகிறோம். இப்போ அந்த மாதிரி ஒட்டியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த அடியில் இருக்க பார்த்தீங்களா, இதை இந்த அடியில் இருக்கிறதையும் நம்ம கீழே ஒரு ஷீட் இருக்கும், இந்த 2 ஷீட் இதையும் சேர்த்து நம்ம இங்கே ஒன்று வச்சுருக்கோம்ல, இதை வச்சுட்டு நம்ம அதில் இது போட்டு போகிறோம்.
ஒட்டியாச்சு. ஸோ நம்ம இந்த கீழே இருக்கிறத இப்போது நமக்கு இந்த நடுவில் இருக்கிற பேப்பர் வந்துட்டு இப்படி தனியாக இருக்கும் இப்படி. ஸோ நீங்கள் இதை பிடிச்சிட்டு இப்படி இழுத்தீங்கன்னா இப்படி 1 by 1 வரும். இந்த மாதிரி டிசைன் கூட ஒட்டிக்கோங்க. இப்படி இழுத்தீங்கன்னா இப்படி போகும், இப்படி போகும். அதுதான் நம்மளோட டிசைன் ரெடி ஆயிடுச்சு. இந்த பேப்பரை நீங்கள் இன்னும் கொஞ்சம் நீளமாக செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் நான் இந்த மாதிரி ஒன்று வரைஞ்சி கட் பண்ணி பிளாக் கலரில் வந்து இது பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அடியில் இருக்க ஷீட்டில் நம்ம இழுக்கிறோம்ல அந்த ஷீட்டில் வந்து ஒட்டிடுங்க. ஒட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு இழுக்கும்போது நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட கிராஃப்ட் முடிஞ்சது இன்றைக்கி. கிராஃப்ட் ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். செஞ்சு பாருங்கள், செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஹாப்பி பண்ணுங்கள். சரி, ஓகே, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவோடு நான் உங்களை வந்து பார்க்குறேன். பாய், டேக் கேர்.